ஓவராகுதா? அப்படியே ஆஸ்பத்திரியில் காட்டி வந்துக்கலாம் பொறுமையாக ஒரு 11 மணிக்கா. கட்டி ஐஸ் மாரி கட்டி போயிரு. என்ன பண்ண அது மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே ஒரு வருஷத்துக்கு அது உள்ளே வைக்கிறேன். அப்படியே நாங்கள் வந்து கல்யாணத்துக்குலாம் போனோம்னா அதை கல்யாணத்துக்கு போய் தான் சாப்பிட்டுக்கிறேன். 65 எதனா விசேஷத்துக்கு போனால் தான் அந்த 65 சாப்பிட்டுக்கிறேன். போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்தது தான் திருப்பி விடணும். எவ்வளோ அருமையாக இருக்குது பேர், சூப்பராக. என்ன வாங்கியாந்துக்கிறா? சொன்னதெல்லாம் வாங்கிட்டியா? வாங்கிடுவா. வெடி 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 வெடி. எப்படி இந்த பனியில் போயிட்டு வந்தது? சாமார்த்தியம் தான் பாண்டிக்கு போயிட்டு வந்தது. வா வா. ஓவராகுதா? அப்படியே ஆஸ்பத்திரியில் காட்டி வந்துக்கலாம் பொறுமையாக ஒரு 11 மணிக்கா. நேற்று அரைக்க சொன்னது இன்றைக்கி போய் எடுத்துன்னு வர வெடியே பனியில். ஒரு 11 மணிக்கா போகணுன்னா மதிக்க மாட்டேற நீ. நான் என்ன பண்ணுறது? வை காலிஃப்ளவர் வாங்கி சொன்னேன் நான். பனி என்ன இவ்வளோ பனி பெய்யுது அதுன்னு ஒன்றும் பண்ண முடியல. அது கூட வச்சுருந்தேன் அந்த இது கழுத்தில் கட்டுறது. அதை காணவே காணா. சூப்பராக இருக்குது காலிஃப்ளவர். புதுதான் புதுசா வந்தது மாதிரி அது. அதான் இன்னும் மாவு ஒன்றுங்களா? அந்த மாவு வீடு இருக்குது இல்லை? அது இருக்குதா? ஏன் மறுபடியும் வாங்கி வந்தேன்? நான் சொல்லலையே, இதுதான் வாங்க சொன்னேன். சரி விடு கடன்ட்டு. தக்காளி பழம் கரெக்டு தான். 65 போடு ஓட்டு தாத்தா. 65 போடுறதுக்கு இதெல்லாம் தேவைப்படாது. பஜ்ஜி போடணும்னா தான் இதில் கூட பஜ்ஜி போடலாமா? சரி போட்டு பார்க்கலாம். அந்த மாவு தான், அந்த சோள மாவு தான் போடுவோம்னு நினைக்கிறேன். சோள மாவு 2 கலந்து போடுவாங்க. சுமார் ஒன்று போடுவாங்க. இருக்குது 65 போட்டு சாப்பிடலாம் ஒரு நாள். நீ போட்டுருமா? போட வேண்டியதான். அதுதான் அதை வாங்க சொன்னேன். இல்லை இட்லி தோசை இந்த இதெல்லாம் அப்படியே டோக்கு மாரி வைக்கலாம். நம்ம எதுவும் ஒன்றா பண்ணலாம். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா தான் ஃப்ரிட்ஜ் என்னன்னு தெரியல. அப்படியே ஐஸ் கட்டிக்குது. ஃபுல்லாக ஐஸ் அப்படியே ஃபுல்லாக முடியுது. அதனால தான் வெளியே வச்சுக்கிறேன் காய்கறிலாம். இந்த ஃப்ரிட்ஜ் சீட் பண்ணுறவங்கிட்ட சொல்லியா சொல்லணும். நம்பர் வாங்கி தான் பேசணும் அவர்கிட்ட. பூரா ஃப்ரிட்ஜ் பூரா அப்படியே எது வச்சாலும் மாவு வச்சாலும் அப்படியே குறைச்சாலும் ஆட்டோமேட்டிக் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதில் பார்ப்போம். மாற்றணும். அதாவது கட்டிச்சுன்னா பாலும் கட்டி ஆகி போகுது. நிற்க மாட்டேது. அந்த ஐஸ் கட்டி வந்து வரான். எப்படி கட்டிட்டு போகிறான்? பால் தானே அவர் கட்டி ஐஸ் கட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல. நேற்று சுத்தமாக ரொம்ப அப்படியே குறைச்சி வச்சுட்டான். இது பேர் எங்கே இருக்குதுன்னு நான் தான் குறைச்சேன். சுத்தமாக நான் தான் குறைச்சி வச்சேன் மாவை. அது மேலே எங்கே குறைப்பா? அப்புறம் அதுக்கு மேலே குறைக்க முடியாது. இது பேர் இப்போ மாவு என்ன கட்டி ஐஸ் மாரி கட்டிச்சு பேர். என்ன பண்ண அது மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அப்படியே ஒரு வருஷத்துக்கு அது உள்ளே வைக்கிறேன். அப்படியே நான் சொல்கிறேன் எடுத்து வைக்கணும் மாவை வெளியே. நல்ல வேலை அருமையாக வேலை பார்க்குறேன் நீ. தப்பு இல்லை. அது தெரியும். அந்த ஐஸ் பார்ப்பேன் என்ன இருக்குதுன்னு. ஃபுல்லாக கட்டிச்சு பேர். வெறும் பாக்ஸ் ஐஸ் கட்டுதா? வெறும் பாக்ஸ் இல்லப்பா. அதுல எப்பவுமே ஐஸ் கட்டுமா. இதெல்லாம் கீழெல்லாம் கட்டிக்குது என்னன்னு தெரியல. அவர்கிட்ட தான் கேட்கணும். மாவு சீர் பண்றதுக்கு மாவு எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சு காயிட்டோம். இந்த மணி ஆயிட்டாங்க. நீ ஆறு வீட்டுல போகலாம் வாழைத்தொப்பு சுத்தமா ஆடு மாடு கடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அங்க போய் கொஞ்சம் பிள்ளி பிடிக்கிட்டு வந்தேன். டைம் ஆயிடுச்சு. அவர்னாப்பா பண்ணி பண்ணி தான் ஆகணும். காலையில் எழுந்தால் நம்ம இருக்கிற பொருள் ஆடு மேய்ஞ்சி தான் மாடு மேய்ஞ்சி போய் பார்த்தா தான் வந்து செட் ஆகும். இல்லைனாக்கா நம்ம அப்படியே இருந்தால் எப்படி அந்த பொருளுக்கு இதாகும் நமக்கு. என்ன தக்காளி அஞ்சு கிடக்குறான். அதான் நீ சாப்பாடு வைப்பா. காலை சாப்பாடு தான். ரொம்ப நாளாக அது தக்காளி சட்னி வச்சு. நீங்கள் தக்காளி பழம் வாங்குறியா? சரி அப்படியே அரைச்சி தக்காளி சட்னி. தக்காளி சட்னி வைக்க போகிறேன். வெங்காயம் எடுத்துக்கிறேன். 4 காஞ்சி மிளகா. அதான் இஞ்சி 10 பல்லி பூண்டு. 7 பல்லி பூண்டு இஞ்சி. ரொம்ப நாளாக அது தக்காளி சட்னி. தக்காளி சட்னி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது பனி தக்காளி சட்னி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு. எனக்கு தான் ஆகாது. உனக்கு ஆகாது. எனக்கு தான் அறிவுலேயே இப்படி வருது. தக்காளியே ஆகாது எனக்கு. அதனால திட்டமா போடுவேன். ரொம்ப அண்ணியே தேங்காய் சட்னி அரிசி தேவை அப்படியே கிடைக்குது. எடுத்து தொச்சு ஊற்றிருக்காங்க. அதை ஞாபகமே இல்லாத அப்படியே விட்டுட்டேன். அரிசி வச்சு அப்படி கிடைச்சிட்டேன். ஆமா அதை சாப்பிட முடியல. என்ன பண்ண முடியல. 2 தக்காளி 4 காஞ்ச மிளகா. எல்லாருமே தெரியுதா எப்படி இருக்குது சட்னி அரைக்கிட்டு. சீக்கிரமாக ஆச்சு சாப்பிட்றது. இந்த கருவேப்பிலை வெங்காயம் பூண்டு அப்படியே பொன் வறுவலாக வறுக்கணும். ரொம்ப தீய தக்காளி பழத்தை போட்டுடுவோம்.
2 தக்காளி தான் இன்னும் நிறைய ஆயிடுச்சு தக்காளி சேர்த்து ரொம்ப ஆற விட்டு அரைச்சி தாளிச்சிக்க வேண்டியதான் சரி நல்லா வதக்கிட்டேன் பாரு சரி சரிப்பா நிறையா எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டேன் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டேன் கடுகு கொஞ்சம் சாப்பிடலாம் எல்லாரும் தோசை எப்படி இருக்குன்னு சொல்லு வாங்க வீடியோக்குள்ள வாங்க தோசை சாப்பிட்றதுக்கா தக்காளி சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லு சுடாக வைக்கிறேன் தோசை சாப்பிடு சட்னி தான் இருக்குது நல்லா இருக்குதா போதும் போதும் சுட்ட சுட்ட தோசை தக்காளி சட்னி சூப்பராக இருக்குதா நல்லா இருக்கு தக்காளி சட்னி சேஷ்டா சாப்பிட்டுதா கொண்டு இருமோம் எனக்கு ஆகாது ஒரு நாளைக்கு தான் மாசத்துல ஒரு நாளைக்கு இன்னுமா புட்டு கிடக்கல காலிஃப்ளவர் வாங்கி அந்த பேரு 65 போட போறேன் நான் இன்னைக்கு நாங்கள் வந்து கல்யாணத்துக்குலாம் போனோம்னா அதை கல்யாணத்துக்கு போய் தான் சாப்பிட்டுக்கிறேன் 65 எதனா விசேஷத்துக்கு போனால் தான் அந்த 65 சாப்பிட்டுக்கிறேன் அது நானே செஞ்சு சாப்பிட போகிறேன் இன்னைக்கு போய் திட்டமாக அளவு போய் தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்துன்னு வரப்போம் வச்சுக்கிறேன் தண்ணியை இப்போ நல்லா தண்ணி கொதி வர மாரி அப்படியே காய்து போ ரொம்ப காஞ்சி போச்சு தண்ணி கொதி வர பார்க்குது அது என்ன கிடக்குல்ல அது மஞ்சள் தான் போட்டுக்கிறேன் மஞ்சள் உப்பு போட்டுக்கிறேன் சரி தண்ணி நல்லா கொச்சிட்டு அதான் இப்போ நிறுத்திட்டு போயிட்டேன் அதை கொஞ்சம் கொதிக்கிட்டு கொஞ்சம் வருது பாருப்பா தண்ணி தான் நிறுத்திட்டேன் அந்த சூடுக்கு தான் போடணும் சுடு தண்ணி தான் போடணும் அதை கொதிக்கக்கூடாது வெந்துடும் சுடு தண்ணியில் மட்டும் தான் போடணும் நல்லா கொச்சி தண்ணியை போட்டு அந்த பூச்செல்லாம் சத்துருமா அது பூச்சி இருக்குமா அந்த மஞ்சள் தூள் உப்பு போட்டு சுட வச்சு தண்ணியை கொதி வச்சு அதை தூக்கி வெளில போட்டு அப்புறம் அதை எடுக்கணுமா அப்போதான் அந்த பூச்சி கிருமிலாம் அது தண்ணியெல்லாம் போய் செத்து போயிடும் அதுக்காக தான் அது எல்லாம் வடித்து எடுத்துக்க வேண்டியதான் அது சிக்கரை எல்லாம் வடித்து எடுத்துட்டு கான்ஃப்ளவர் மாவு இது வந்து கடலை மாவு மல்லித்தூள் இது வந்து என்னது இது மிளகுத்தூள் சீரகத்தூள் கரம் மசாலா தூள் நம்ம மிளகாத்தூள் சில்லி பவுடர் மிளகாத்தூள் எல்லாம் இதெல்லாம் 2 ஸ்பூனு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும் தேவையான அளவு அதான் சொல்லணும் சரி நம்ம கான்ஃப்ளவர் மாவும் அந்த கடலை மாவும் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன் சரி இதெல்லாம் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிறேன் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன் ஒரு 1/2 டீஸ்பூன் இந்த ஓடு மஞ்சள் போட்டாச்சா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு நம்ம 65 தனியாக ஒரு தூள் இருக்குது அது இருந்துன்னா அது வாங்கிடுறது கடையில் தனியாக ஒரே தூள் ஒன்று நல்லா கலந்து வச்சுருப்பாங்க வச்சுக்கேன் அது போட்டால் அப்படியே எடுத்து போட்டுடலாம் இல்லை இல்லை கரெக்டாக இருக்கும் ரொம்ப அப்படியே கொட்டிக்கலாம் அப்படியே கலரிக்கல ரெடி ஆகிடுச்சப்ப போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன் நம்ம கிண்டியை மறுபடியும் அந்த கிண்டி வச்சதை கலரி விட்டேன் சரி 10 நிமிஷம் வெந்தாயம் ஊறிட்டேன் இப்போலாம் இறங்கிட்டுருக்கேன் அதில் எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்ததை போட்டுடலாம் ரொம்ப அதிகமாக காயக்கூடாது சரி ஏன்னா தீஞ்சிடும் போடு ஃபுல்லாக போடு போடணும் மூணு அளவுக்கு போடு அவ்வளோதான் காலிஃப்ளவர் ரெடி ஆகுது போட்டோம் இல்லையா அது போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்தது தான் திருப்பி திருப்பி விடணும் எவ்வளோ அருமையாக இருக்குது பேர் சூப்பராக இந்த 65 சக்ஸஸ் நம்ம கல்யாணத்தெல்லாம் போட்டு வைக்கிறாங்களே அது போயிட்டு எடுக்க போறியா பப்ஸ்லாம் நல்லா அருமையாக போயிட்டு நல்லா வெந்திருக்கு நல்லா வெந்துட்டு சூப்பராக இருக்குது பேர் அது கலரா இன்னும் ஒரு மணி நினைக்கிறீங்க போதுமா போதும் வெந்துட்டு அப்படியே எடுத்து நம்ம இட்லி துணி காய வச்சு வச்சுக்கிறோம் இல்லையா அதில் அந்த எண்ணெயெல்லாம் இழுக்கிறதுக்கு போட்டுட்டோன்னு வச்சுக்க அது அடியில் போட்டு எண்ணெய் இழுத்துக்கும்
நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக ரொம்ப சேராது. இதில் எண்ணெய் பிடிக்கணும் வச்சுக்கேன். அதனால் ஒரு நியூஸ் பேப்பர் இருந்தால் அந்த பேப்பரில் போட்டோம்னா அந்த எண்ணெய் இழுத்துரும். வடைலாம் சுட்டோம்னா போடுறோம்னா அது மாதிரி. சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக அப்படியே மொறு செஞ்சு வச்சுக்கிறான். மேலே வந்துக்க கீழே உட்கார காலிட்டு உட்கார காலையில் காலிட்டு போட்டு தான் சாப்பிட்டேன். காலிட்டு சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் மதியானம் சாம்பார் கிரிபட் சாம்பார் 65 தொட்டுக்க எங்களுக்கு நீங்கள் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் சாம்பார் தொட்டுக்க வச்சு சாப்பிட்ணும். சூப்பராக இருக்குது நீங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். யாஷி கிரியேஷன் சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.